சத்துவா வேற மாதிரி கோஸ்ட் வேற மாதிரி எட்ஜ்ல வரணும்மா சக்கர பாத்து நான் கொட்டறதே லாக் யாரது யூடியூப் சாக்கோ புடி புடி யூடியூப் சாக்கோ அழுத்தி விட்டோம் ப்ரோ கோஸ் நாக்கு நைஸ் நைஸ் இல்ல நீங்க ரோதர் ஃபர்ஸ்ட் எய்ட் மட்டும் போடு ரோதர் ஃபர்ஸ்ட் எய்ட் ஹீல் பேக் பண்றா ரோதர் ஹீல் பேக் பண்ணு ஓடா தல வலிக்குதுல ஒரே ஒரு கிட்ட தான் இருக்கு முடிஞ்சு அவர் லாக் போட்டாங்க வெயிட் டோனி ரோதர் முடிச்சிரியா ரோதர் நீ ஆடிறியா ரோதர் ஆடி முடிச்சிடணும் இல்ல நேர் வந்துரும்டா ஏய் ஏன்டா கிளியர் கீழ விழுந்த எட்ஜ்ல ஒரு போய் கீழ விழுட்டானா அவங்க ஸ்ட்ரீம் போட்டுருக்காங்களா அதான் முடிஞ்சிச்சு